ஹலோ வேர்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல். நான் உங்கள் சிலம்பரசன். நீங்கள் பார்த்துட்டு தற்சமயம் இன்றைக்கி இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கல்லூரி கல்வி இயக்கத்துலேருந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அஃபிஷியலாக ஒரு நியூஸ் வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராச்சும் வீடியோ பார்த்துட்டிங்கன்னா மறக்காமல் கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் நிறுத்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். சரி, ஓகே. இன்றைக்கி என்ன ஒரு நியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிக்கிற பசங்க பார்த்தீங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது கலை மற்றும் அறிவியல் படிக்கிறாங்களா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மே மந்த் ஃபஸ்ட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா சாட்டர்டேவும் கண்டினியூஸாக ஒர்க்கிங் டேவாக போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெகுலராக எல்லா சாட்டர்டே சண்டே அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹாலிடே தான். இது வந்து இந்த சாட்டர்டே பார்த்தீங்கன்னா செகண்ட் இயர் தேர்ட் எல்லாருக்கும் இல்லை, ஃபஸ்ட் இயர் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும், கலை ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் ஃபஸ்ட் இயர் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் மே மந்த் 1ஆம் தேதி வரைக்கும் இருக்கிற எல்லா சாட்டர்டேவும் ஒர்க்கிங் டேவும் போட்டிருக்காங்க. சரி, ஓகே. எதுக்காக இதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த 2022 to 23 இந்த பார்த்தீங்கன்னா அட்மிஷன் ரீஓப்பன் பண்ணதே கொஞ்சம் லேட்டாக தான் பண்ணியிருக்காங்க. அது என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, கொரோனா பரவல் காரணம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். 2 வருஷமாக அது போயிருக்கு. அதனால் காலேஜ் அப்பப்போ லீவ் விடுறதும், அந்த கொரோனா பரவலை கட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்காக கொஞ்சம் லேட்டாக தான் இப்போ அட்மிஷனே போட சொல்லியிருந்து கவர்மெண்ட்லேருந்து அஃபிஷியல் நியூஸ் விட்டுருந்தாங்க. ஓகே, இப்போ அதனால் கொஞ்சம் லேட்டாக ஆரம்பித்தனால பார்த்தீங்கன்னா அந்த போர்ஷன்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியல அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ளே. இப்போ அந்த போர்ஷன்ஸை கம்ப்ளீட் பண்ணி ஆகணும் இந்த 6 மந்த்துக்குள்ளார. அப்படிங்கிறதுக்காக மே மாதம் 1ஆம் தேதி அது வரைக்கும் இருக்கிற எல்லா சாட்டர்டேவும் ஒர்க்கிங் டேவாக வச்சு அந்த டேயில் இருக்கிற போர்ஷன்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி முடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலேஜோட ஸ்டாஃப்ஸ்க்கு அஃபிஷியலாக நியூஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிக்கிற எல்லா ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸுக்குமே கம்பல்சரி சாட்டர்டே ஒர்க்கிங் டே தான் மே மந்த் ஃபஸ்ட்டு வரைக்கும். அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்றது காலேஜில். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு வந்து அஃபிஷியலாக காலேஜ்லேயே வந்து அனௌன்ஸ்மெண்ட் சர்க்குலர் வரும், அதுலேயும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இருந்தால் லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள், ஏதாச்சும் ஒன்று பண்ணுங்கள். ஓகே, அப்படியே உங்கள் காலேஜ் படிக்கிற உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இது பார்த்திங்கன்னா டிப்ளமோ இன்ஜினியரிங் அந்த மாதிரி கேட்டகரிகளை வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்க்கு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. ஓகே, டன்.